Hi friends, welcome to our channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பார்த்தோம்னா என் பேர்ட்ஸ் வந்து நல்லா சாப்பிட்டு இருந்துச்சு பட் வந்து சடனா வந்து சாப்பிட நிப்பாட்டிடுச்சு இல்லனா வந்து சுத்தமா வந்து சாப்பிட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து எதனால வருது அதை வந்து எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கற பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இதுவரை நீங்கள் நம்மளோட அமேசிங் வைல்ட் ஃபேக்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சேனலில் எக்கச்சக்கமான ஃபேக்ட்ஸ் மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓவரால் இந்த வீடியோ அப்போ நம்ம பார்த்துட்டோம்னா வந்து இந்த பிகினர்ஸாக இருக்கட்டும் இல்லை வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு காமனான ஒரு டவுட் வருது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து பேர்ட்ஸ் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு பட் வந்து சடனாக வந்து சாப்பிட்றது வந்து லைக் வந்து கம்மி பண்ணிடுச்சு, லைக் வந்து முன்னாடி சாப்பிட்றத கம்மி பண்ணிடுச்சு இல்லைனா வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சில டவுட்ஸ் வந்து நான் ரீசெண்டாக வந்து கேள்விப்பட்டேன். ஸோ அந்த டாப்பிக்கில் பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போது எல்லாருக்குமே. ஸோ ஸ்டார்டிங் வந்து என்னை முடிய ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்போயும் சொல்கிறது தான் இந்த வீடியோவும் மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ண தான் மோட்டிவேட்டிங்காக இருக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கம்யூனிட்டியும் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ இதில் வந்து நம்ம ஜென்ரலாக பொதுவாக நம்ம பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு இந்த சாப்பிட்றத கம்மி பண்ணிடுச்சு அப்படிங்கிறத வந்து எந்த மாதிரி ஒரு இதில் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து புரியலை. பிகாஸ் நம்மளால் வந்து எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியாது. அதாவது பேர்ட்ஸ் வந்து இவ்வளோ சாப்பிடுது இவ்வளோ கம்மியாகுது அப்படிங்கிறத வந்து 100% சொல்ல முடியாது. பட் 80% கண்டிப்பாக சொல்லலாம். அது எப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து பேர்ட்ஸோட இந்த தெனை பாக்ஸ் அப்படிங்கிறது இருக்கும்ல, ஸோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி வைப்பீங்க, தெனையோ சீட் மிக்ஸோ ஏதோ ஒன்று. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி வைக்கிறீங்கன்னா அதை திரும்ப ரீஃபில் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 3 நாள் இல்லைனா ஒரு 4 நாள் கழிச்சு எப்படியும் கண்டிப்பாக ரீஃபில் பண்ணுவீங்க. சில பேர் டெய்லி கூட ரீஃபில் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு 2 வாரம் 3 வாரம் வந்து பார்க்குறீங்கன்னா உங்களோட பேர் அதாவது பேர்ட்ஸ் வந்து எவ்வளோ சாப்பிடுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். எப்படி அப்படின்னு பார்த்துட்டோம்னா சிம்பிள் தாங்க. நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுறப்போ வந்து ஊதுவீங்க தினையை. ஸோ ஊதுனதுக்கப்புறம் சொங்கெல்லாம் போனதுக்கப்புறம் தினை இருக்கும். ஸோ அந்த லெவல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த லெவல் அப்படிங்கிறது 3 நாள் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னா அதே லெவல் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து எதுக்குமே வந்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சப்போஸ் அந்த லெவல் வந்து அதை விட கொஞ்சம் கூட இருக்குது, லைக் வந்து நீங்கள் போட்ட தினை வந்து அப்படியே இருக்குது, லைட்டாக இத்தினோண்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது சொங்கு அதே டேஸில் வந்து நம்ம ஊதுறப்ப அப்படிங்கிறப்ப தான் வந்து சரி ஓகே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து கம்மியாக சாப்பிடுதா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ சுத்தமாகவே நகராமல் அப்படியே இருக்குது தினை வந்து நீங்கள் எவ்வளோ போட்டிங்களோ அது அப்படியே இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அதுதான் ப்ராப்ளம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏற்றம் இறக்கம் இருக்கிறது வந்து நார்மல் தான். ஏன்னா ஒரு பேர்டு வந்து டெய்லி இந்த அளவுக்கு தான் சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியாது. ஒரு நாள் அதிகமாக சாப்பிடும் ஒரு நாள் கம்மியாக சாப்பிடும். ஸோ இது வந்து ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக இருக்கும். பட் வந்து சுத்தமாக நான் போட்ட ஃபுட்டு 4 நாள் ஆயிடுச்சு ப்ரோ, 4 நாள் ஆகியுமே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. லைக் வந்து ஒரு 10-15 சொங்கு அந்த மாதிரி தான் இருக்குன்னு தவிர வந்து எப்போயுமே நிறையா இருக்கும். பட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து டக்குன்னு வந்து இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிடுச்சு, ஃபுட்டு வந்து எடுக்கிறது வந்து ஸ்டாப் பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் ப்ராப்ளம். ஸோ இதுக்கெல்லாம் எதனால் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கான சொல்யூஷனை வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம காமனாக பார்க்குறது 6 சிம்டம்ஸ் தான். ஸோ சப்போஸ் உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து உடம்புல ஏதோ ஒரு நோயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, உடம்பு முடியாமல் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து பேர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபுட் இன்டேக் அப்படிங்கிறது கம்மி பண்ணிடும். ஸோ அது எந்த அளவுக்கு கம்மி பண்ணோம்னா வந்து ரொம்ப கம்மி பண்ணிடும். ஸோ ஏன்னா வந்து அதுக்கு அந்த அளவுக்கு வந்து உடம்புல ஒரு விருப்பம் இருக்காது, அந்த ஃபுட்டு சாப்பிட்றதுக்கான ஒரு கிரேவிங்ஸ் இருக்காது, அதாவது வந்து ஒரு ஆசை இருக்காது, எதுவுமே இருக்காது. ஏன்னா வந்து அதுக்கு உடம்பு முடியாதனால ஒரே இடத்துல போய் சொங்கியாக வந்து இன்ஆக்டிவாக உட்காந்துருக்கும். ஸோ இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து சிக்காக இருக்கிறப்ப வர்றது. ஸோ இந்த மாதிரி சிக்காக இருக்கிறப்ப பேர்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் ஃபுட் இன்டேக் எடுக்காது. அதோட ஃபேவரட் ஃபுட்ஸை வந்து நீங்கள் கொடுத்தாலுமே வந்து மேக்ஸிமம் அவாய்ட் தான் பண்ணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டை எடுக்காது. எப்போ அதோட ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் வருதோ அப்போ தான் அந்த ஃபுட்டை போய் எடுக்கவே ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சிக்காக இருக்க உங்களோட பேர்ட்ஸ் அப்படி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுங்க தாராளமாக. ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட்டு என்ன மெடிசன் கொடுக்கணும் எல்லாத்துக்குமே வந்து நம்ம டீட்டெயிலான ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பேர்ட்ஸ் டிசீஸ் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், மறக்காமல் போய் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டோம்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது. ஸோ நீங்கள் வந்து இந்த புது பேர்ட்ஸ் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த புதுசாக பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்து புதுசாக வளர்க்க இந்த ஹாபிஸ்ட்டுக்குள்ளே வருவீங்க. ஸோ நீங்கள் எந்த மாதிரி வந்து பயப்படுறீங்கன்னா வந்து நான் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன்,
அது ஒரு 2 நாள் 3 நாள் ஆச்சு, சாப்பிடவே மாட்டேங்குது, அது பாட்டுக்கு உட்காந்துட்டே இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் வாங்கின இடத்துல கொடுத்துருவா இல்லை என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் டவுட் கேட்பீங்க. ஸோ இது என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, பேர்ட்ஸ் வந்து இருக்கிற இடத்துல இருந்து நம்ம ஒரு இடத்துக்கு கூட்டு வரோம். ஸோ இது வந்து அது கம்ப்ளீட்லி நியூ, கேஜில் இருந்து அது இருக்க போகிற ரூமாக இருக்கட்டும், அவுட்டோராக இருக்கட்டும், எல்லாமே வந்து புதுசாக இருக்கிறனால பேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறனால என்ன பண்ணால் நகராது, எதுவுமே பண்ணாது, ஒரே இடத்துல சில மாதிரியே தான் உட்காந்துருக்கும், ஃபுட்டு வந்து எடுக்கவே எடுக்காது. ஸோ இது வந்து காமன் தான், இதை பார்த்து நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி அவசியமே கிடையாது. ஒரு நாள் 2 நாள் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் தூரமாக இருந்து பார்க்கணும். அதாவது வந்து பேர்ட்ஸுக்கு வந்து நான் நிற்கிறேன் அப்படிங்கிறது தெரியக்கூடாது. ஸோ தூரத்துலேருந்து ஒளிஞ்சு நின்று நீங்கள் பார்க்குறப்ப கண்டிப்பாக அதுக்கு பசிக்கிறப்ப நீங்கள் எல்லாம் இல்லாத அப்போ, ஆள் இல்லாத அப்போ அதுவாக வந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இட்ஸ் ஓகே, நார்மல் தான். அது ஒரு 2-3 நாளில் வந்து நார்மலாக உங்கள்கிட்ட வந்து பழகிறதுக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இன்னொன்று அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பயம். ஸோ சுற்றி முற்றி வந்து ஏதாவது ஒரு பிரெடேட்டர் இருக்குது, ஒரு பூனை இருக்குது, ஒரு நாய் இருக்குது, இல்லைனா பள்ளி அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பிரெடேட்டர் வந்து போயிட்டே இருக்குது அந்த கேஜ் கிட்ட அப்படிங்கிறப்ப வந்து பேர்ட்ஸ் ரொம்ப பயப்படும். ஸோ இந்த பயத்தினாலே ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனாலே வந்து ஃபுட் இன்டேக் அப்படிங்கிறது வந்து கம்மி பண்ணிடும். ஸோ இதுக்கான சொல்யூஷன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, இவங்கள்ட்ட வந்து மற்ற பெட்ஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அதை கொஞ்சம் இந்த பேர்ட்ஸ் புதுசாக வாங்கிட்டு வந்த பேர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லைனா பேர்ட்ஸ் வந்து பயந்து சாப்பிடாமல் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அதுகள்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு அந்த பேர்ட்ஸோட கேஜை வந்து கொஞ்சம் ஹைட்டான லொக்கேஷனில் வைங்க. ஒரு சேஃபான ஃபீல் இருக்கணும் பேர்ட்ஸுக்கு, அப்போ தான் வந்து அதோட ஃபுட்டு இன்டேக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு 2 பிரச்சனைக்கு வந்து இதுதான் சொல்யூஷனு. இதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டோம்னா, புதுசாக ஏதாவது ஒரு ஃபுட்டு வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப வந்து அதை எடுத்துக்க வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ வந்து நீங்கள் ஒரே தெனை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து தெனையில் வந்து சத்து இல்லை, அதனால் சீட் மிக்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து நீங்கள் சீட் மிக்ஸ்க்கு வந்து மாறுவீங்க. ஸோ அந்த மாதிரி மாறுறப்ப பேர்ட்ஸ்னால டக்குன்னு மாறாது. ஸோ ஏன்னா வந்து அது ஒரே ஃபுட்டை வந்து சாப்பிட்டு பழகினால டக்குன்னு வந்து அதனால் மாற முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு டயத்தில் வந்து இந்த மாதிரி ஃபீடிங் எடுக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் மேக்ஸிமம் அப்படின்னா, எப்பயும் கொடுக்குற ஃபுட்டை வந்து ஒரு பாக்ஸில் வச்சுட்டு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டை வந்து இன்னொரு பாக்ஸில் வைங்க. அது சீட் மிக்ஸாக கூட இருக்கலாம், இன்னொரு பாக்ஸில் வைங்க. எப்போ வந்து இந்த 2 ஃபுட்டையும் வந்து அது சாப்பிட ஆரம்பிக்குது அப்போ இந்த பழைய ஃபுட்டை எடுத்து வச்சுட்டு புதுசாக என்ன ஃபுட்டை நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க, சீட் மிக்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபுட்டு கொடுக்க போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு டெக்னிக் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா புது ஃபுட்டை வந்து ஈஸியாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸ் வந்து சாப்பிடாமல் இருக்கிறத வந்து மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டோம்னா வந்து எப்பயும் வந்து ஒரே ஃபுட்டு வந்து ஃபேவரேட்டாக சாப்பிடுது, என்னோடய பேர்ட்ஸ் வந்து இதே ஃபுட்டை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு போர் அடிச்சிடும். ஸோ அந்த ஃபுட்டு வந்து போர் அடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் அது சாப்பிட்றது கம்மி பண்ணிடும். ஸோ இதுவும் வந்து ஒரு டைப் ஆஃப் வந்து பேர்ட்ஸ் வந்து ஃபுட்டை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு, லைக் வந்து ஈட்டிங் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கான ஹேபிட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து ஒரே ஃபுட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க. அதுக்கு கூட வந்து வேறு ஃபுட்டை வந்து மாற்றி கொடுக்குறப்போ வந்து பேர்ட்ஸோட டயட் அப்படிங்கிறதுமே வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடணும். சப்போஸ் வந்து இது வந்து நீங்கள் ஒரு ஃபுட்டு வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போனீங்க புதுசாக, அது வந்து பேர்ட்ஸ் சாப்பிடாது அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா பேர்ட்ஸோட ஏதாவது ஒரு ஃபேவரட் ஃபுட் இருக்கும்ல, ஸோ அது கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நீங்கள் வந்து தென்னை கொடுக்குறீங்கன்னா அந்த தென்னையில் வந்து கொஞ்சம் சன்ஃப்ளவர் சீட்ஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா வந்து பேர்ட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடும். இதே மாதிரி எக் ஃபுட்டில் வந்து அதுக்கு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு சீடு கொடுக்குறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்குறீங்கன்னா அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த ஏமாற்றி ஊட்டுவோம்ல, ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுட்டை டெக்னிக் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ வந்து பேர்ட்ஸுக்கு வந்து ஒரு புது ஃபுட் வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கவும் ஹெல்ப் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபேவரட் ஃபுட் அப்படிங்கிறத வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஃபுட்டாக வந்து நீங்கள் வந்து பேர்ட்ஸ் கிட்ட வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவராலாக இதுதான் இந்த ஒரு பேர்ட்ஸ் வந்து ஃபுட்டு வந்து எடுக்கிறத ஸ்டாப் பண்ணுச்சுன்னா அது எல்லாமே வந்து இந்த ஒரு ரீசன்ஸில் தான் அந்த மேக்ஸிமம் கவர் ஆகும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ரெமெடியும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து மேக்ஸிமம் வந்து பேர்ட்ஸ் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸுக்கு வந்து ஒரு வெரைட்டி ஆஃப் டயட்டும் கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளோ. ஸோ இன்னைக்கு வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்காங்க. பிடிச்சா மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.